वेलकम टू मैक्स बोर्ड तमिल वीडियो नम्बर पाकपो मैट्रिसेस टाइप्स पाकलाम फर्स्ट मैट्रिक्स डेफिनेशन ए मैट्रिक्स इज ए रेक्टेंगुलर अरे ऑफ नंबर्स रिटन इन द फॉर्म कैपिटल ए इज इक्वल टू ए वन वन ए वन टू एक्सेट्रा ए वन एन ए टू वन ए टू टू एक्सेट्रा ए टू एन एम वन एम टू एक्सेट्रा एम एन सो इत एम एन सो इत वम एम क्रास एन मैट्रिक्स सो इत एम रो इत रो इत वो कॉलम एम रोस एन कॉलम्स सो द एआईजेस आर रियल आर कॉम्प्लेक्स नंबर्स दे आर कॉल्ड द एलिमेंट्स ऑफ द मैट्रिक्स द दिस मैट्रिक्स इज कॉल्ड एम क्रास एन मैट्रिक्स इधर ऑर्डर एम क्रास एन रोस इत कॉलम्स एवरी एलिमेंट रियल नंबर कॉम्प्लेक्स नंबर इत एलिमेंट्स ऑफ द मैट्रिक्स एआईजे वो एलिमेंट ऑफ द मैट्रिक्स नेक्स्ट वन स्क्वायर मैट्रिक्स स्क्वायर मैट्रिक्स पाकल इफ एम इज ईक्वल टू एन एम एन ईक्वल सो इं एम टू क्रास टू थ्री क्रास थ्री अब ईक्वल अब स्क्वायर मैट्रिक्स इफ एम इज ईक्वल टू एन देन द मैट्रिक्स इज कॉल्ड ए स्क्वायर मैट्रिक्स ऑफ द ऑर्डर एन फॉर एग्जांपल इत वो मैट्रिक्स एग्जांपल इत स्क्वायर मैट्रिक्स एग्जांपल सो इत वो टू टू रोस अंड थ्री कॉलम्स वन टू थ्री वन टू रोस सो टू रोस अंड थ्री कॉलम्स इत टू क्रास थ्री मैट्रिक्स इत वो टू थ्री रोस अंड टू कॉलम्स थ्री क्रास टू फर्स्ट रो अंड सेकंड कॉलम इत वो टू रोस अंड टू कॉलम्स इत वो स्क्वायर मैट्रिक्स एम एन ईक्वल सो इत स्क्वायर मैट्रिक्स ऑफ ऑर्डर टू नेक्स्ट ईक्वल मैट्रिसेस Equal matrices. Two matrices A and B are said to be equal if they are the same order and the corresponding elements are equal. In this case, we write A is equal to B. So two matrices vandu equal a irukna. Eppa sollalana if they have the same order and the corresponding elements are equal. So same order la irukrom appo corresponding elements are equal for example a and b so idum 2 cross 2 matrix idum 2 cross 2 matrix so idu rendu equal idu rendu equal na adoda corresponding elements enava da irukum equal a irukum adha corresponding elements equal a irna idu vandu equal matrix so a idu 2 cross 2 matrix a and b equal a irundha adoda corresponding elements equal a irukum a is equal to 2 c is equal to 3 b is equal to 4 d is equal to 7 Next diagonal matrix. A square matrix in which all the elements are other than the leading diagonal or zero is called a diagonal matrix. So diagonal matrix na enna na idu vandu or square matrix ah da irukum. So இந்த டயக்னலில் இருக்க எலமெண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு என்னவாக இருக்கும்னா நம்பர்ஸில் இருக்கும் மீதி எல்லாமே என்ன இருக்குன்னா ஜீரோவாக இருக்கும் ஸோ இது வந்து டயக்னல் மேட்ரிக்ஸ்னாலே ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஸ்கொயர் மேட்ரிக்ஸில் இதுதான் டயக்னல் இந்த டயக்னல் மட்டும்தான் நம்மளுக்கு நம்பர்ஸ் எலமெண்ட்ஸ் இருக்கும் அதர்ஸ் மீதி எல்லா எலமெண்ட்டும் ஜீரோவாக இருந்தது தான் வந்து டயக்னல் மேட்ரிக்ஸ் இந்த டயக்னல்லையே எல்லாமே ஒன்னாக இருந்ததுன்னா அது வந்து ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் கேபிட்டல் ஐ ஓகே நெக்ஸ்ட்டு ஸ்கேலார் மேட்ரிக்ஸ் A diagonal matrix in which all the diagonal elements are equal is called a scalar matrix. இப்ப இதுல இந்த எல்லாமே நம்மளுக்கு என்னவா இருக்கு டூவா இருக்கு டயக்னல் இது வந்து டயக்னல் மேட்ரிக்ஸ் தான் இந்த டயக்னல் மேட்ரிக்ஸ் டயக்னல் இருக்க எல்லா எலமெண்ட்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது வந்து ஸ்கேலார் மேட்ரிக்ஸ் நெக்ஸ்ட் டைப் என்ன பார்க்க போறோம்னா யூனிட் மேட்ரிக்ஸ் ஸோ யூனிட் மேட்ரிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம் Unit matrix, a square matrix in which all the leading diagonal elements are unity and other elements are zero is called a unit matrix. It is denoted by I. So identity matrix in சொல்லலாம் unit matrix in சொல்லலாம் So இதில் இருக்க டயக்னலில் இருக்க எல்லா எலமெண்ட்டும் என்னவாக இருக்குது ஒன்னாக இருக்குது ஸோ இது வந்து யூனிட் மேட்ரிக்ஸ் அண்ட் ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் அதான் ஐயின் டினோட் பண்ணலாம் நெக்ஸ்ட் நல் மேட்ரிக்ஸ் எ மேட்ரிக்ஸ் இன் விச் ஆல் த எலமெண்ட்ஸ் ஆர் ஜீரோ இஸ் கால்ட் எ நல் மேட்ரிக்ஸ் ஸோ ஒரு
ஒரு மேட்ரிக்ஸ் எடுக்கிறோம், மேட்ரிக்ஸ் இருக்க எல்லா எலமெண்ட்டும் ஜீரோ இருந்தால் அது வந்து நல் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட்டு ரோ மேட்ரிக்ஸ். ரோ மேட்ரிக்ஸ்னால் அதில் ரோ இருக்கும். எ மேட்ரிக்ஸ் கண்டெய்னிங் ஒன்லி ஒன் ரோ, ஒன்லி ஒரே ஒரு ரோ மட்டும்தான் இருக்கும். ஸோ எத்தனை காலம் வேணால் இருந்துக்கலாம். எ மேட்ரிக்ஸ் கண்டெய்ன்ஸ் ஒன்லி ஒன் ரோ இஸ் கால்ட் எ ரோ மேட்ரிக்ஸ். இதில் ஒரே ஒரு ரோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு காலம் மேட்ரிக்ஸ். எ மேட்ரிக்ஸ் கண்டெய்னிங் ஒன்லி ஒன் காலம் இஸ் கால்ட் எ காலம் மேட்ரிக்ஸ். இதில் ஒரே ஒரு காலம் தான் இருக்குது, ஆனால் த்ரீ ரோஸ் இருக்குது. ஸோ ஒரே ஒரு ரோ இருந்து தான் அது ரோ மேட்ரிக்ஸ், ஒரே ஒரு காலம் இருந்து தான் அது வந்து காலம் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட்டு சில கான்செப்ட்ஸ் பார்க்கலாம். இதோட டைப்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் முடியுது. நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்போஸ் ஆஃப் அ மேட்ரிக்ஸ். டிரான்ஸ்போஸ் ஒரு மேட்ரிக்ஸுக்கு எப்படி டிரான்ஸ்போஸ் ஃபைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபார் எனி கிவன் மேட்ரிக்ஸ் ஏ, த மேட்ரிக்ஸ் ஹூஸ் ரோஸ் ஆர் காலம்ஸ் ஆஃப் ஏ அண்ட் whose columns are rows of A is called the transpose of A and is denoted by A power T or A dash. இப்போ டிரான்ஸ்போஸ் ஆஃப் மேட்ரிக்ஸை ஏ டேஷ்னு டினோட் பண்ணலாம், ஏ பவர் டீனும் டினோட் பண்ணலாம். ஸோ அது எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலாம்னா, ரோவை காலமாகவும் காலமும் ரோவாகவும் சேஞ்ச் பண்ணலாம். அதான் இந்த டெஃபினிஷனில் இருக்குது. இஃப் ஏ இஸ் எ எம் கிராஸ் என் மேட்ரிக்ஸ், தென் ஏ டிரான்ஸ்போஸ் இஸ் என் கிராஸ் எம் மேட்ரிக்ஸ். இப்போ த்ரீ கிராஸ் டூ மேட்ரிக்ஸாக இருக்கு ஏன்னா, அதை டிரான்ஸ்போஸ் எடுத்தோம்னா நமக்கு டூ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸாக மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏ டூ 4, 2, 3, 7, 5, 2 எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போஸ் ஃபைன் பண்ணலாம். டிரான்ஸ்போஸ் ஃபைன் பண்ணும்போது அது வந்து ஏ டேஷ் இல்லைன்னா ஏ டிரான்ஸ்போஸ் டினோட் பண்ணலாம். ரோவை காலமாக எழுதிடணும். ஸோ இந்த 4, 2, 1 ரோவில் இருக்குது, அது காலமில் 4, 2, 1. 7, 5, 2 ரோவில் இருக்குது, அது காலமில் 7, 5, 2. ஸோ ரோவை காலமாகவும் காலமாக ரோவாகவும் சேஞ்ச் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸ் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு note, if a square matrix if a square matrix and its transpose are equal then the matrix are symmetry. இப்போ ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் எடுத்து அந்த ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் டிரான்ஸ்போஸ் ஃபைன் பண்ணுறோன்னா அது டிரான்ஸ்போஸும் அந்த ஏவும் ஏ டிரான்ஸ்போஸும் ஈக்குவலாக இருந்ததுனா அது வந்து சிமெட்ரிக் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் டிரான்ஸ்போஸ். இதில் டூ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி, இஃப் ஏ அண்ட் பி ஆர் டூ மேட்ரிசஸ் ஆஃப் த சேம் ஆர்டர் தென் ஏ பிளஸ் பி டிரான்ஸ்போஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ டிரான்ஸ்போஸ் அண்ட் பி டிரான்ஸ்போஸ். ஸோ ரெண்டு மேட்ரிக்ஸ் ஆட் பண்ணிவிட்டு டிரான்ஸ்போஸ் பண்ணுறதும் டிரான்ஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறது ஈக்குவல். அதே மாதிரி மல்டிப்ளிகேஷனில் ஏபி டிரான்ஸ்போஸ் இஸ் ஈக்குவல் டு பி டிரான்ஸ்போஸ் அண்ட் ஏ டிரான்ஸ்போஸ். ஸோ இது வந்து சேமாக வராமல் சேஞ்ச் பண்ணி போடணும். ஏபி டிரான்ஸ்போஸ் தான் பி டிரான்ஸ்போஸ் இன்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ். ஸோ இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், சிங்குலர் மேட்ரிசஸ். ஸோ சிங்குலர் மேட்ரிசஸ்னால், எ ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஏ இஸ் செட் டு பி சிங்குலர் இஃப் இட்ஸ் டிடர்மினன்ட் இஸ் ஜீரோ. ஸோ இப்போ இதோட வேல்யூ நம்ம ஃபைன் பண்ணுறோம். டிடர்மினன்ட் நம்ம ஃபைன் பண்ணும்போது அது வந்து ஜீரோவாக இருந்தால் சிங்குலர் மேட்ரிக்ஸ், ஜீரோ இல்லை நான் ஜீரோவாக இருந்தால் அது நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். ஸோ இதோட வேல்யூ நம்ம ஃபைன் பண்ணலாம். ஒன் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் அண்ட் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஆகிடும். ஸோ வேல்யூ நம்மளுக்கு ஜீரோ. ஸோ டிடர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து ஜீரோ. ஸோ இது வந்து நம்மளுக்கு சிங்குலர் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் பார்க்கலாம். நான் சிங்குலர் மேட்ரிக்ஸுக்கு எக்ஸாம்பிள், ஸோ நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ், எ மேட்ரிக்ஸ் ஏ இஸ் செட் டு பி நான் சிங்குலர் இஃப் இட்ஸ் டிடர்மினன்ட் இஸ் நாட் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ நாட் ஈக்குவல் டு அதோட டிடர்மினன்ட் ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு வேல்யூ ஃபைன் பண்ணால் நமக்கு என்ன வரும், த்ரீ ஒன்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் டூ ஒன்ஸ் ஆர் ஒன், த்ரீ மைனஸ் ஒன் வேல்யூ ஒன். ஸோ த்ரீ மைனஸ் டூ இஸ் ஈக்குவல் டு ஒன், நாட் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இது நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் எ ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். ஸ்கொயர் மேட்ரிக்ஸோட அட்ஜாயிண்ட், த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ இஸ் டிஃபைன்ட் டு பி தி டிரான்ஸ்போஸ் ஆஃப் த கோஃபேக்டர் மேட்ரிக்ஸ் ஆஃப் ஏ அண்ட் இஸ் டினோட்டட் பை அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ என்னன்னா ஏவோட கோஃபேக்டர் மேட்ரிக்ஸோட டிரான்ஸ்போஸ். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏனா ஏஜே டிரான்ஸ்போஸ். ஸோ கோஃபேக்டர் ஃபைன் பண்ணுது, அதுக்கு டிரான்ஸ்போஸ் ஃபைன் பண்ணுறது தான் நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. நெக்ஸ்ட் ரெசிப்ரோக்கல் மேட்ரிக்ஸ் ஆர் இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ். இஃப் ஏ இஸ் எ நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ், ஒன்
divided by determinant of A, adjoint of A is defined to be the reciprocal of the matrix A or the inverse of the matrix A. It is denoted by A inverse. So A inverse na enna na non-singular matrix, non-singular matrix na determinant A vandhu 0 ayadhi infinity ayadhu. So non-singular matrix ayadhi irukkum bodhu A vandhu non-singular matrix ayadhi irukkum bodhu A inverse is equal to 1 divided by modulus of A adjoint of A. Idhu dhaan vandhu inverse matrix oda formula. Idhu vandhu adjoint oda formula. Adjoint of A is equal to transpose of cofactor. Reciprocal அதாவது inverse of a matrix is equal to 1 by determinant of A into adjoint of A. இது adjoint of A என்னது transpose of cofactor matrix. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸ் போர்ட் தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சிமெட்ரிக் மேட்ரிக்ஸ், கியூ சிமெட்ரிக் மேட்ரிக்ஸ் பற்றி பார்க்கலாம்.